இந்த வீடியோவில் தொடர்ந்து மீன் பிடிக்க போகிறோம். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமே பாருங்கள். நம்ம சேனலுக்குள்ளே புதுசாக வந்துருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. வீடியோ லைக் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்ருங்க. இப்போ எங்கள் அத்தை வந்து அந்த மீனை தட்டி பைக்கில் போட்டுட்டாங்க. இப்போ ஆல்ரெடி பிடிச்ச மீன்கள் ஃபுல்லாக பைக்கில் கிடக்கு. நான் கொஞ்ச நாள் வீடியோ போடாமே இருந்துட்டேன். ஏன்னா கொஞ்ச நாள் கடலுக்கு போய்கிட்டே இருந்தேன். வீடியோ போட டைம் கிடைக்கல. அதோடு தான் இன்றைக்கி வல்லம் போகல. காற்று சரியான காற்று, அதனால் வல்லங்கள் ஃபுல்லாக போகாமல் கிடந்துச்சு. அதோடு நான் வந்து எங்கள் அத்தை மீன் பிடிக்க வந்துச்சு. நான் அவங்க கூட சேர்ந்து மீன் பிடிக்கிற வீடியோ எடுக்கிறக்காண்டி வந்துட்டாங்க. தொடர்ந்து மீன் பிடிச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம பிடிச்சிருக்க மீன் என்ன மீன் பார்த்திங்கன்னா சுண்டு மீன் சொல்லுவோம். அந்த மீனை வந்து இதுலேயுமே பரும்பெரு மீன் வரும். 2 கிலோ 3 கிலோ 1 கிலோ அந்த சைஸ்லாம் வந்துச்சுன்னா மணலை மீன் சொல்லுவாங்க. அடுத்த ஒரு மீன் பிடிச்சிச்சு. அதுவே தட்டி பைக்கில் கரெக்டாக பையிலே விழுந்துட்டுங்க. எப்படி துடிச்சிட்டு கிடக்குன்னு பாருங்கள். அவ்வளோ சின்ன சின்ன சைஸாக தான் கிடக்கு. இப்போ இந்த மீன் வந்து தட்டி உள்ள தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. எப்படி விழுந்துச்சுன்னு பார்த்தீங்களா? தூண்டில் லைட்டாக மீன் வந்து ஃபோர்ஸாக உதறிச்சு. உதறின ஸ்பாட்லேயே வந்து அந்த தூண்டிலேருந்து தட்டி கீழே விழுந்துட்டுங்க. தூண்டி அந்த அளவுக்கு சரியாக மீனில் வந்து அடியேறல போல். இப்போ அடுத்த ஒரு மீன் பிடிச்சிருச்சிங்க நம்மளுக்கு. தொடர்ந்து இந்த சுண்டு மீன் மட்டும் தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த இடத்துல வந்து பொடி பொடி மீனாக பிடிச்சிக்கிட்டு இருந்ததுன்னொன்னுமே நாங்கள் நவுண்டு வந்துட்டோம். இங்கே காற்று சவுண்டை கேட்டிங்களே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ காற்று அடிக்குன்னு. அதனாலேயே லாஞ்சும் போல் வல்லமும் போலங்க. இப்போ இதில் ஒரு மீன் அடி ஏறி கிடக்கு. எப்படி பறக்குன்னு பாருங்கள். இந்த மீன் வந்து இதுவுமே சுண்டு மீன் தான் பிடிச்சிருக்கு. என்ன காரணம்னா அங்கேருந்து வந்தது இங்கே வந்து பருமீன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி வந்தோம். மணலை மீன் அது இங்கேயுமே பிடிக்கலை. இங்கேயும் சுண்டு மீனாக தான் பிடிக்கி. அதுக்கப்புறம் அந்த அண்ணன் வந்து கிளம்பிட்டாங்க. அவன் பொடி பொடி மீனாக பிடிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் இந்த மீனை தட்டி போட்டு அங்கன்னு கூடி தான் போய் பார்க்கணும். கடைசி பாலத்துலேருந்து சென்று கல்லுக்கு வந்து உட்காந்தாச்சு. அங்கே 2 கிலோ 3 கிலோ சைஸில் மணலை மீன் பிடிக்குன்னு சொல்லி எதிர்பார்த்தோம். அங்கேயுமே இந்த பொடி சுண்டு மீன் தான் பிடிச்சிச்சு. அதோட நடுவு பாலத்துக்கு வந்தாச்சுங்க. பாலம் கிடையாது, கல் தான் கிடக்கு. பாலம் கட்டலை இங்கே இன்னும். அதுக்கப்புறம் ஒரு பருவலை படகு ஒன்று வந்துச்சு. விசைப்படகு கிடையாது, பருவலை படகு போட்டு. இப்போ இது வந்து ஒரு 15 நாள் 20 நாள் ஆழ்கடலில் தொழில் பார்த்துட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா சரியான காற்று பார்த்துக்குங்க. புயலுக்கு எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இப்போ அவங்க வலையை கடலில் போட்டாலுமே அந்த வலை ஃபுல்லாக சுற்றி முறுக்காயிருங்க. அதனால வந்து கரையை வந்துட்டாங்க போல். இப்போ அந்த போட்டு வந்து விசைப்படகுல போய் இடிக்க போகுது. அது வந்து ஸ்டீல் பாடிங்க. விசைப்படகு ஃபுல்லாமே ஸ்டீல் பாடி. இப்போ இந்த இன்ஜின் ஸ்டார்டிங்கில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மரப்பாடிங்க. அவனை பார்த்துக்குங்க. எதில் அடித்தோம்னா டேமேஜ் ஆகணும். மரப்பாடிக்கு தான் டேமேஜ் ஆகும். இங்கேயும் நம்மளுக்கு மீன் கிடைக்கலை. அதோட இறப்பை தூண்டில் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இந்த பாலத்தோட ஸ்டார்டிங் பாயிண்டில் தான் போய் தூண்டில் போட போகிறோம். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமே பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. ஒரே ஒரு லைக்கை கொடுத்தீங்கன்னா தான் இந்த மாதிரி வீடியோ பார்க்குறவங்களுக்கும் இந்த வீடியோ போய் ரெக்கமெண்ட் ஆகும். அவங்க வந்து பார்ப்பாங்க. நீங்கள் பார்க்கலனாலுமே ஒரே ஒரு லைக்கை கொடுத்துட்டிங்கன்னா போதும். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ ஆட்டோமேட்டிக்காகவே போய் ரெக்கமெண்ட் பண்ணிடுங்க யூடியூப் வந்து. இப்போ அந்த கடைசி பாலத்துக்கு வந்தாச்சு. இதுதான் பாலத்து ஸ்டார்டிங்கே இதுதான். இப்போ இங்கே வந்து தூண்டி போட்ட ஸ்பாட்லேயே அந்த சுண்டு மீன் தாங்க பிடிச்சிருக்கு. எங்கே பார்த்தாலும் இது அநியாயமாக தான் இருக்குது. அவ்வளோ பொடி பொடி விரல் சைஸில் தாங்க இருக்குது. வேறு லெவலில் இருக்கும் இந்த மீன். சாப்பிட்றதுக்குமே பொரிச்சு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்தாண்டு ஒரு மீன் பிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். இவங்க வந்த ஸ்டார்டிங்லேருந்து இந்த சுண்டு மீன் தான் பிடிச்சிக்கிட்டே இருக்கான். இப்போ அந்த மீன் வந்து தூண்டிலேருந்து தட்டி இந்த பாலத்தில் விழுந்துருச்சு. அவங்க நல்லா இறுக்கி பிடிச்சிருந்தாங்க. கையிலேருந்து வலிக்கி தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சுங்க. செம ட்விஸ்ட்டாக இருக்குல்ல. இப்போ அதுக்கப்புறம் எங்கள் அத்தா ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், அதுவுமே ஒரு பொடி சுண்டு மீன் தான். எப்படி அடியேறி இருக்கும் பாருங்களேன். அந்த சைடு சென்னியில் அடியேறி வந்திருக்குது மீன் வந்து. இப்போ இன்னொரு மீன் அந்த அண்ணன் ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க பாருங்களேன். இது என்ன மீன் பார்த்தீங்கன்னா கிளி மீன். வாங்கி அடித்தோடனே அந்த இடத்துல போய் விழுந்துருச்சு. இப்போ நான் அந்த மீனை வேகமாக போய் குடுக்குன்னு ஓடி போய் எடுத்தேன். அடித்தோடனே அந்த மீன் வந்து அரை உயிரோடு தாங்க கிடந்துச்சு. இந்த மீன்லாம் வந்து சாப்பிட மாட்டோம். இது வந்து இறைக்காண்டி வாங்குறது. பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கிறக்காண்டி இந்த மீனை வந்து இறையாக யூஸ் பண்ணி போடுவாங்க. இதில் நம்மளுக்கு பருமீன் எதுவும் கிடையாது. அதனால் வந்து இந்த மீனை வந்து கடலில் தூக்கி போட்டாச்சுங்க.
இப்போ விசைப்படகுகள் ஃபுல்லாக எப்படி கிடக்குன்னு பாருங்களேன். ஃபுல்லாக ஸ்டீல் படி தான். இப்போ நடுவில் ஒரு ஓஸ் ஒன்று கிடக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து ஆழப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. உள்ள மணல் எல்லாத்தையுமே வெளியே ஏற்றி இந்த இடத்த வந்து ஆழமாக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா இந்த விசைப்படகுகள்லாம் வந்து தரை தட்டாமல் அப்படியே தண்ணியில் மிதக்க முடியும். அதனால் இப்போ இந்த பாலை வேலைலாம் முடிஞ்சு இன்னொரு 1 மாதம் தாங்க இருக்கும், அவ்வளோ தான் இருக்கும். இந்த பாலை வேலைலாம் முடிஞ்சு இதுக்கு முன்னாடி இந்த பாலெலாம் கிடையாது, இந்த கல் மட்டும் தான் கிடந்துச்சு. இப்போ அதுக்கப்புறம் இந்த அண்ணன் வந்து ஒரு மீன் பிடிச்சிட்டாங்க. சுண்டு மீன் தான். மணல் மீனுக்காண்டி தான் நாங்களும் ரொம்ப நேரம் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஒன்றுமே பிடிக்க மாட்டேங்குது மணல் மீன் வந்து. இப்போ அவங்களுமே நிறைய மீன்கள் பிடிச்சி போட்டு தாங்க வச்சுருக்காங்க. எவ்வளோ மீன் கிடக்குன்னு பாருங்கள். அவ்வளோமே இந்த பொடி சைஸுகளாக தான் கிடக்கு. இதை பொரிச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து தூண்டிலில் வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா மண்புழுவை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ அதுக்கடுத்து எங்கள் அத்தை ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க. இது கொஞ்சம் பரவாயில்லாத சைஸாக இருக்குங்க. இதுலேயுமே 1 கிலோ 2 கிலோ சைஸ்லாம் வந்துச்சுன்னா செம்மையாக இருக்கும். அந்த டைங்கள்லாம் நான் வந்து வீடியோ போடாமல் போயிட்டேன். கண்டிப்பாக வந்து இந்த காற்று கிடக்கிறனால தாங்க அந்த பருமீன் பிடிக்க மாட்டேங்க போல். காற்று இல்லைன்னா நல்லா பரும்பொரு மீனாக பிடிக்கும். இந்த காற்றுக்கு வந்து மீன் ஃபுல்லாமே எங்கிட்ட பருமீன் ஃபுல்லாக எங்கிட்ட ஒதுங்கிருச்சிங்க. தூண்டில் இறக்கி எங்கள் அத்தாவும் வந்துமே மண்புழுவை தான் கொண்டு வந்திருக்கு. ரத்தப்பூச்சின்னு ஒன்று கொண்டு வரும். இப்போ வந்து மண்புழுவை தான் போட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ரத்தப்பூச்சிங்கிறது வந்து நல்லா பரும்பொரு மணலில் மீன் இறங்கி இருந்துச்சுன்னா அது நல்லா பிடிக்கும். ரத்தப்பூச்சிக்கு போட்ட ஸ்பாட்லேயே இன்னொரு நம்மளுக்கு வந்து சுண்டு மீன் கிடச்சிருச்சுங்க. இப்போ நிறைய மீன் பிடிச்சாச்சுன்னா கொஞ்சம் கம்பெனியில் போட்டுருவோம். கொஞ்சம் மீன் மட்டும் வீட்டுக்கு கொண்டு வர்றது. இப்போ வந்து மீனே கொஞ்சம் தான் கிடக்கு. இப்போ இதை ஃபுல்லாக பிடிச்சி வீட்டில் இன்றைக்கி நைட்டு பொரியல் தாங்க. இந்த மீன் பொரியல் தான். இப்போ அடுத்து தூண்டியை குத்தி கடலில் போட்டாச்சுங்க. நான் ஒரு மியூசிக்கை போட்டு விட்றேன். அது வரைக்கும் ஃபுல்லாக வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமே பார்த்துக்கிட்டே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி அந்த மியூசிக்கோட ஃபுல்லாக பார்த்துருங்க.